வணக்கம், நான் தான் உங்கள் வெல்டர் பல பேசுகிறேன். இந்த வேலை எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாயல்குடி பக்கத்தில் தார் பிளான்ட்டில் தான் பார்த்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு கதவை வந்து ஃபுல்லாகவே போல்டு நட்டில் தான் ஃபுல்லாகவே மாட்டியிருக்கோம். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு இடத்துல கூட நம்ம ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறனால என்ன இதுக்குன்னா, ஏதாவது நம்ம பெர்மனெண்ட் இல்லாத இடத்துல ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்ட்டா இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஜன்னல், கதவு இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து ரெடிமேடாக நம்ம வந்து அளவு எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே போல்டு நட்டில் மாட்டி விட்டுடலாம். நம்ம ரிமூவ் பண்ணும்போது உடச்சி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. போல்டு நட்டை மட்டும் கழட்டி நீட்டாக வெளியே எடுத்துகிட்டு வேறு இடத்துக்கு கொண்டு போய் அதே இடத்த மாதிரி திரும்ப மாட்டிக்கலாம். அதாவது இது வந்து எதுக்குன்னா, நம்ம பெர்மனெண்ட் இல்லாத இடத்துல பயன்படுத்துறதுக்கு. இந்த மாதிரி வேலை உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்ட்டா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேலை உங்களுக்கும் நாங்கள் வந்து பண்ணித்தரோம். தேங்க்யூ.